ஃபைனலாக மழை வந்து ஒரு வழியாக நின்னாச்சு. சரி, ஓகே. நான் வந்து காலையில் இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் ஏஞ்சேன். ஸோ மேலே வந்து என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். என்னை பார்த்ததும் எங்கள் தம்பிக்கு ஒரே குதிச்சல் தான். சரி, ஓகே, அவன் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு திருப்பி அகைன் நான் வானத்தை பார்க்குறேன். அங்கங்கே பயங்கரமாக மழை பெய்யறதுக்காக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தென் அகைன் எல்லாமே போயாச்சு. பயங்கர ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு இன்றைக்கி. பிகாஸ் கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக உள்ளே வந்தேன். வரும்போது வெயில் அடிக்கிறான் பையன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வெயில் அடிக்கிறத பார்த்து. அதுக்கப்புறம் நான் வந்து சிஸ்டம்லாம் ஆன் பண்ணிட்டேன். எப்பவுமே ஒர்க் முடிச்சுட்டு நான் ப்ளக் பாயிண்ட்லாம் கழட்டி வச்சிடறேன் ஒரு 3 டேஸாக. பிகாஸ் வந்து மழை வருது, எந்த டைமில் என்ன நடக்குன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் ப்ளக் பாயிண்ட்லாம் நான் வந்து கழட்டி வச்சிட்டேன். ஸோ அகைன் திருப்பி அது எல்லாமே கொஞ்சம் டேபிள்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வந்து எல்லாமே கொஞ்சம் பக்காவாக செட் பண்ணிவிட்டு ஏதாவது மெயில் ரிசீவ் ஆயிருக்கா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மழையில் கிளைமேட் இப்படி மாறி மாறி இருக்கும்போது சீரியஸாகவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த 3 டேஸாக வேலைக்கு போனவங்களாம் ரொம்ப கஷ்டம் தான் ஆக்சுவலி. நான் வீட்டில் இருந்தது வந்து லைக் இது எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. ஆஸ் யூஷுவல் நான் எப்பயும் போல் லாகின் பண்ணி மெயில் எதாவது வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸோ இன்றைக்கி டேவை அப்படி தான் க்ளோஸ் பண்ண போகிறேன்.